வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம மிச்சமான சாதம் வச்சு சூப்பர் டேஸ்டான ரைஸ் ஸ்டிக் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஈவினிங் ஸ்நாக் ஈஸியாகவும் குயிக்காகவும் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. இப்போ வேக வச்ச சாதம் இருந்ததுன்னா அது ஒரு கப் எடுத்துக்கலாம். 2 உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் பிரெட் க்ரம்ஸ், மைதா ஒரு 1/4 கப் அளவு எடுத்துக்கலாங்க. உப்பு தேவையான அளவு, கரம் மசாலா ஒரு ஸ்பூன், சின்னதாக கட் பண்ண கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சியும் எடுத்துக்கலாம். லெமன் ஜூஸ் ஒரு ஸ்பூன் எடுத்துடலாங்க. இப்போ இந்த பச்சை மிளகாயும் இஞ்சியும் நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த ரைஸை நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். குக்குடு ரைஸு நல்லா நைஸாகிற வரைக்கும் இது போல் மசித்து எடுத்து வச்சுக்கலாங்க. கூடவே நம்ம வேக வச்சுருந்த இந்த பொட்டேட்டோவை அதையும் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். அதையும் போட்டு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு மைதா இதில் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா தேவையான அளவு ஒரு ஸ்பூன் போட்டு இப்போது கொத்தமல்லி தழைகளும் போட்டுக்கலாம். உப்பு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு போட்டுட்டு இந்த அரைச்ச இந்த பச்சை மிளகாய், இஞ்சி விழுது இதில் போட்டு நல்லா பிசைஞ்சிடலாங்க. எல்லா இடமும் உப்பு பரவுற மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த பிரெட் க்ரம்ஸையும் நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து கொட்டி வச்சிடலாங்க. மைதாவை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த பிசைஞ்சு வச்ச மாவை ஒரு சின்ன பால் எடுத்துகிட்டு இந்த போல் ரோல் போல் உருட்டிக்கலாங்க. ரோல் பண்ணிக்கலாம். இதை நம்ம இந்த கரைச்சி வச்சுருந்த மைதா கரைசலில் டிப் பண்ணிவிட்டு இந்த பிரெட் க்ரம்ஸில் இப்படி பரட்டி எடுத்துடலாம். கொஞ்சம் தடியாக கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் உடையாமல் இருந்தது, அதனால் கொஞ்சம் திக்காகவே நம்ம இதை உருட்டிக்கலாங்க. இந்த போல் நம்ம எல்லா ஸ்டிக்கையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. மைதாவில் முக்கிட்டு இந்த பிரெட் க்ரம்ஸில் பரட்டி எடுத்துக்கலாம். சாதம் மிச்சான இதை போல் நம்ம ஈஸியாக ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யலாங்க. இதை போல் நம்ம எல்லா ஸ்டிக்கையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி நல்லா எண்ணெய் காஞ்சதும் இது ஒரு 3 இல்லை 2 போட்டு பொரித்து எடுத்துடலாங்க. இல்லை ஒரு பக்கம் நல்லா வெந்த பிறகு திருப்பி போட்டுக்கலாம். மெதுவாக திருப்பி போட்டுடலாம். இது 2 பக்கமும் நல்லா செவந்து நல்லா அந்த லைட் ப்ரௌன் கலரில் வந்தபோது எல்லா பக்கமும் நல்லா ஃப்ரை ஆன பிறகு நம்ம எண்ணெய் வடியை விட்டுட்டு எடுத்துக்கலாங்க. பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இது டொமேட்டோ சாஸோட சர்வ் பண்ணலாங்க. ரொம்ப அருமையான இந்த ஈவினிங் ஸ்நாக் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரைஸு பொட்டேட்டோ இருந்தால் நம்ம ஈஸியாக அது போல் குயிக்காகவும் செஞ்சிடலாம். இது போல் எல்லா ரோல்ஸையும் நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. நீங்களும் இந்த டேஸ்டான ஈவினிங் ஸ்நாக் இது போல் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரைஸ் ஸ்டிக்ஸ். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா என்னுடைய சேனலான குக்கிங் வித் சித்ரா அன்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.